ஹலோ ஹாய் வெல்கம் டு குக்ட். இன்னைக்கு வந்து ஒரு சேலஞ்ச் எபிசோட். இந்த ஏஐ மைக்ரோவேவ் அந்த மாதிரி சேலஞ்சுன்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்ருக்காங்க. அதனால தான் நான் வந்திருக்கேன். ஆனால் என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. ஸோ இமான், இன்னைக்கு என்ன சேலஞ்ச்? அயன் பாக்ஸ் வச்சு குக்கிங் பண்ணணுமா? என்ன வேணால் சமைக்கலாமா? என்ன வேணால் சமைக்கலாம், ஆனால் ஒரு மீலாக இருந்தால் பெட்டராக. ஒரு ஃபுல் மீலா? ஹவு டு மேக் திஸ் அயன் பாக்ஸ் ஸ்டாண்ட்? இப்படி சத்தியமாக தெரில. இது எப்படியோ நிற்க வைக்கணும். எப்படி அப்போ தான் என்னால் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கவே முடியும். ஸோ ஃபஸ்ட்டு அது பண்ணுவோம். நிற்கிதே. நெக்ஸ்ட் வந்து ஐ டோன்ட் திங்க் ஐ கேன் குக் டைரக்ட்லி ஆன் த சர்ஃபேஸ். ஸோ சில்வர் ஃபாயில் வச்சுட்டு அதுக்கு மேலே குக்கிங் பண்ணலான்னு நான் ஒரு பிளான் வச்சுருக்கேன். ஓகே, இதுக்கு ஒரு கவர் ரெடி பண்ணியாச்சு இப்போ. ஸோ ஐ திங்க் ஐல் டூ an English breakfast because that's a full meal but it's not too much of cooking. I found the loophole. பட் அதுக்கு முன்னாடி ஐ டோன்ட் நோ how many of you know what a full English breakfast is. ஸோ நான் அதை ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஒரு பிளேட்டில் வந்து there'll be bread toast, there'll be baked beans, there'll be eggs, பின்ன சிக்கன் சாசேஜ் இருக்கும், sauteed mushrooms and finally grilled tomato. இதெல்லாம் நம்ம வைக்கும்போது ஒரு பிளேட்டில் அழகாக இருக்கும். ஸோ we'll start cooking now. வெயிட், அதுக்கு முன்னாடி ப்ரெப் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் வீல் ப்ரெப். ஸோ ஃபர்ஸ்ட் I'm going to peel the onion. Simple steps first. Actually எல்லாமே சிம்பிள் தான். ஸோ I'm just going to cut it into slices. ஓகே, sliced onion first step done. நெக்ஸ்ட் வந்து we're going to peel potato. ஸோ hash brownsக்கு வந்து we need potatoes. பட் நீங்கள் அயன் பாக்ஸ் எடுத்துகிட்டு வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ஆக்சுவலாக நாங்களே வந்து என்ன பண்ணுறோம் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அதுக்கப்புறம் இது ஐடியா வச்சு. ஏன்னா யாரோட ஐடியா எதுன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா எனக்கு? அந்த பரதேசி மட்டும் என் கையில கிடைச்சா எனக்கு வாழ்த்துக்கள் சொன்னங்க. சரி, ஓகே. நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து கிரேட்டிங் த பொட்டேட்டோஸ். Then we add a little bit of salt and some black pepper and corn flour. Okay, so that is the first component actually done. Okay, next வந்து we need grilled tomatoes that go on the side of the plate. Cut off the top and bottom so that it can stand nicely and then just cut them into thick slices. That is the next component. So prep முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். Let's start with the cooking. இப்போ இது ஹீட் ஆகிடுச்சா இல்லையான்னு எனக்கு எப்படி செக் பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியாது. தொட்டு பார்க்கலாம். தொட்டு பார்க்கட்டா? நீங்கள் அயன் பாக்ஸை தொட்டு பார்ப்பீங்களா? ஓகே, we start with the tomatoes. We pour a little bit oil. Okay, இதுலேயும் we need to add little bit of salt and pepper for taste. எனக்கு கிச்சனில் the one thing that I hate doing is doing nothing. Okay, டர்ன் பண்ணி பார்க்கலாம். சூப்பர், this is the color that I wanted. டொமேட்டோவே எல்லாம் ஆச்சுன்னா அப்போ மஷ்ரூமில் எல்லாம் ஆகும் தெரியலையே. அப்போ நான் ஒன்று பண்ணிக்கிறேன். இப்போவே ஆயில் எல்லாம் தடவி வச்சுக்கிறேன். அட்லீஸ்ட் என்னோட லெவல் மல்டி டாஸ்கிங் பண்ணிக்கிறேன். I'm taking only the mushroom caps. And I'm only taking the kutti ones. I don't want to spend the next few hours looking at the mushroom. Okay, or 8-10 piece enough. Putting konjam oil, same salt and pepper. Either toss panni, we'll keep it aside. Okay, hopefully tomato is done. Smells done. Next one, the mushroom. Many hours later. எனக்கு தெரிஞ்ச அயன் பாக்ஸில் குக் பண்ணுறதை விட பேஷண்ட்டாக வெயிட் பண்ணுறதுல தான். ஆமாம், அதுதான் சேலஞ்சுன்னு நினைக்கிறேன். இந்த சேலஞ்ச் வந்து ஹவு பேஷண்ட் கேன் சஞ்சனா பி. இந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் தயவு செய்து அடுத்த எபிசோடுக்கு எடுத்துகிட்டு வராதீங்கப்பா. நான் சம்மர் டைம் வந்துடும் மொட்டை மாடியில் டைல்ஸ் கலர் சமைக்கணும் அப்படின்னு. ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஓகே, ஃபைனலி மஷ்ரூம் டன். இப்போ நெக்ஸ்ட்டு சாசேஜ் அண்ட் அனியன்ஸ் முடிச்சிடலாம். எதுக்கு இந்த சேலஞ்சு கொடுத்தோன்னு இருக்கு எனக்கு. இல்லை, நமக்கு இங்கே போரிங்காக இருக்குது. எடிட் பண்ணி கிறிஸ்பாக போடும்போது ஆடியன்ஸ். ஆமாம்மா, இமேஜின் ஒரு கொத்து பரோட்டா இல்லை ஒரு ஃப்ரைட் ரைஸ் இது மேலே போட்டால் எப்படி இருக்கும்னு. ஓகே, ஐ ஆம் ஹாப்பி வித் திஸ் கலர். அண்ட் நெக்ஸ்ட் சாசேஜஸ். கொஞ்சம் பட்டர் ஃபார் எக்ஸ்ட்ரா டேஸ்ட். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்? பொட்டேட்டோ முடிச்சிடலாம். மேக் இட் ஆஸ் ஃப்ளாட் as possible. ஐயோ போச்சே சஞ்சனா, நம்ம இதை வச்சு அண்டை கொடுத்துடக்கூடாது. என்ன கொடுத்துடக்கூடாது? மண்டையை வச்சு அண்டா கொடு. அப்படி திஸ் இஸ் த யூனிவர்சல் திங் டு மேக் எவ்ரிதிங் ஸ்டேபிள் பட் நாட் யுவர் மென்டல் ஹெல்த்.
வந்து சம்பந்தம் இல்லாம நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். இந்த டீ கிளாஸை எரிஞ்சு அவன் மண்டை உடைக்கிறேன் பாரு. எங்க பிடிக்கிறதுனே தெரியலையே. ஒரு டைலாக் பேசியிருக்கேன், நிற்கலன்னா அவ்வளோதான். ரொம்ப திக்காக இருக்கு. இதை நான் அயன் பண்ண வேண்டியதாக இருக்கு போல. விட்டுரும் அப்படியே உழுது சமைக்க வேண்டியதாக நிற்கி. திருப்பும் போது வேற லெவல் ஒட்டிக்கிச்சின்னு நினைக்கிறேன். அயன் பாக்ஸ்லேயே நான்ஸ்டிக் ஆயிடுச்சு. எல்லாருமே போய் சில் பண்ணுங்க. 5 minutes ஆகும். வாங்க பிருத்வி. பொட்டேட்டோ இது புது பண்ணிட்டா இருக்கு. அயன் பாக்ஸ் தான் லூஸு. சரி, எவ்வளோ நேரம் ஆகும்? கொஞ்சம் டைம் ஆகும். நீங்கள் அப்புறமா வாங்க. ஒரு 1/2 hour போயிட்டு வா. எல்லாமே கலர் ஓகே. ஒன்றே கொஞ்சம் இது மட்டும் கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும். குக் ஆகிடுச்சு. ஐ எம் நாட் டூ ஹாப்பி வித் த கலர், பட் ஐ எம் ஆல்சோ கெட்டிங் இம்பேஷண்ட் அட் திஸ் மூமெண்ட். நான் என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு பாருங்கள். எஸ், ஓகே, கரெக்டாக தான் நான் பண்ணியிருக்கேன். குட் ஐடியா. நல்லா ஒரு சைடில் மட்டும் ஃப்ரை ஆகுது. ஓகே, இதுலேயும் கொஞ்சம் சால்ட் பெப்பர். பியூட்டிஃபுல். லெட்ஸ் டேக் திஸ் அண்ட் கீப் திஸ் aside. Time to make bread toast. I should have done this before the eggs, but I forgot. I am buttering the bread, keeping a piece of silver foil on top of the bread. அயன் பண்ண போறீங்களா? ஆமாம். கொஞ்சம் சப்பையாக இருக்குது, அது தவிர கரெக்டாக இருக்குது எல்லாமே. இப்போது அந்த எக்கை எடுத்து நீட்டாக வருதான்னு பார்ப்போம். இன்னும் ஒரே ஒரு காம்பனண்ட் தான். I'm keeping my pan back on the heat. And last is baked beans. லைட்டாக கொஞ்சம் சீசனிங் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம், ஏன்னா கொஞ்சம் பிளெயினாக இருக்கும். பார்த்தியாமா 2 minutes ஆயிடுச்சு. It's nicely bubbling. It's super hot. Steam is coming. Time to serve this and also time for tasting. Final garnish and the challenge is finally complete. Judge கூப்பிடலாமா? இமான் வாங்க. கடும் போராட்டத்துக்கு அப்புறமா ஃபைனலி. இப்போ இது எதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணனும்? அது இங்கோட ஸ்டார்ட். அப்பலாம் இல்லையா? எனக்கு தக்காளி பிடிக்காது. உங்களுக்கும் தக்காளி பிடிக்காதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. தக்காளி சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு. பிருத்வியை கூப்பிடலாமா அதை டேஸ்ட் பண்ணதுக்கு? ஓகே. ஹலோ பிருத்வி, half boil ரெடி. டேய் நீ வராத நீ லஞ்ச் போயிருக்கேன்னு சொல்லிடு. ஏடா வெளியில நிக்கிற? எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு. ஓகே, பாஸா? அவன் தான் உடைச்சான். இதை உடஞ்சிது. அது செக் பண்ணது உடைச்சதுடா. சரி விட்டு கையில் அப்படியே மறைச்சிடும். ஓகே, எபிசோட் சக்ஸஸ்ன்னு நான் நினைக்கிறேன். ஆஃப் கோர்ஸ். ஆக்சுவலி அதான் எனக்கு என்னன்னா இதில் வந்து பண்ண முடியுமான்றது எனக்கு இருக்கு. நான் வீடியோஸ் பார்த்துருக்கேன், எப்படி அதெல்லாம் பண்ணுறீங்கன்னா அது மோஸ்ட்லி என்ன ஆஃப் பாயில் தான் பண்ணி பார்த்துருக்கேன். நான் ஆஃப் பாயில் பண்ணி பார்த்துருக்கேன். ஸோ ஒரு மீலாக பண்ண எப்படின்னு சொல்கிறேன், சேலஞ்ச் கொடுக்குறேன்னு சொல்கிறேன். இது நீங்களும் அதான் நான் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். ஸோ பர்ஃபெக்டாக எல்லாமே மீலாக இருக்குது. அது ஒரு ஃபஸ்ட்டு. இதில் மெயின் என்னென்னா அந்த இன்னோவேட்டிவாக அந்த பேன் மாதிரியே ஒரு அலுமினியம் ஃபாயிலில் பண்ணாங்க. அங்கே தான் ஆனால் ப்ளீஸ் எனக்கு வந்து இந்த மாதிரி சேலஞ்ச் பிடிக்கல. ஸோ நீங்கள் ப்ளீஸ் கமெண்ட்டில் சொல்லுங்கள், வேறு ஏதாவது நல்ல சேலஞ்ச் சொல்லுங்கள். I'll make it in the next episode and see you then. Like the video, share it with your friends and subscribe to Cook. See you next time. Bye.